சாம்சங் கேலக்ஸி A52 வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்மார்ட் ஃபோன். 4500 எம்ஏஹெச் பேட்டரியோடு இது வருது. இந்த வீடியோவில் இந்த ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்க்கலாம். இந்த ஃபோன் வந்து அவுட் ஆஃப் த பாக்ஸ் வந்து உங்களுக்கு 15 வாட்ஸ் சார்ஜர் கிடைக்குது. ஆனால் 25 வாட்ஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இதில் உண்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அந்த ரெண்டு சார்ஜரையும் வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ நேரத்தில் சார்ஜ் ஆகுதுன்னு. வணக்கம் டெக் தமிழா. இப்போது கேலக்ஸி A52ஓட பேட்டரி சார்ஜிங் டைம் டெஸ்ட் பற்றி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டன் நமக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாருங்க. முதல்ல வந்து 15 வாட்ஸ் சார்ஜர் யூஸ் பண்ணலாம். பேட்டரியை நான் இப்போ வந்து முழுமையாக ட்ரெயின் பண்ணிட்டேன். ஃபோனை இப்போ நம்ம பவர் ஆன் பண்ணலாம். யூஸ்வலாக நம்ம சார்ஜிங் பண்ணும்போது ஃபோன் வந்து ஆனில் தானே இருக்கும். 5 நிமிஷத்தில் 5% சார்ஜ் ஆகிருக்கு. 10 நிமிஷத்தில் 9% சார்ஜ் ஆகிருக்கு. ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் 1% ஆட் ஆகுது. 20 நிமிஷத்தில் 20% பேட்டரி இப்போ ஃபோனில் இருக்குது. 30 நிமிஷம் ஆச்சு, 31% பேட்டரி ரீடிங் காண்பிக்குது. 45 நிமிஷத்தில் 48% பேட்டரி. 1 ஹவரில் 64% பேட்டரி வந்து ஃபோனில் இப்போ காண்பிக்குது. இப்போ 90% பேட்டரி இருக்குது 1 ஹவர் 24 மினிட்ஸில். 1 மணிக்கூர் 41 நிமிஷத்தில் ஃபுல்லாக பேட்டரி வந்து சார்ஜ் ஆகிருக்கு. ஸோ இந்த 15 வாட்ஸ் சார்ஜர் வச்சு இப்போ வந்து இந்த கேலக்ஸி A72 பாக்ஸில் உள்ள இந்த 25 வாட்ஸ் சார்ஜரை வச்சு இப்போ இந்த A52வை சார்ஜ் பண்ணி பார்க்கலாம். இப்போ சார்ஜிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஆகுது. 30 நிமிஷத்தில் 57% சார்ஜ் ஆகிருக்கு. 43 நிமிஷத்தில் 75% பேட்டரி சார்ஜ் ஆகிட்டு முழுமையாக 0 to 100% சார்ஜ் ஆகிறதுக்கு 1 ஹவர் 3 மினிட்ஸ் ஆகிருக்கு. 15 வாட்ஸ் சார்ஜர் நம்ம யூஸ் பண்ணும்போது 1 ஹவர் 41 மினிட்ஸ் ஆச்சு. ஆனால் இந்த 25 வாட்ஸ் சார்ஜர் யூஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட 1 ஹவரில் ஃபுல்லாக சார்ஜ் ஆகிட்டு ஸோ ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்குது இந்த 25 வாட்ஸ் சார்ஜரில். ஸோ இதான் வந்து இந்த கேலக்ஸி A52 பேட்டரி சார்ஜிங் டைம் டெஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் மோட்டிவேட்டிங், கீப் சப்போர்ட்டிங். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடத்தோட விருது லட்சுமிராஜன். தமிழில் பேசு, டெக் தமிழா பாரு.